எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் டு அவர் சேனல். நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, புதுசாக ஒரு வைரஸ் பரவிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்கல்ல, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, பேர்ட் ஃப்ளூ. உலகத்திலேயே முதல் முறையாக H1N1 அப்படிங்கிற பேர்ட் ஃப்ளூ முதல் முறையாக கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. எங்கே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா, அதுவும் சைனாவில் தான். போதுண்டா சாமி முடியல அப்படின்னு சொல்கிற அளவுக்கு கோவிட் போயிட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் செகண்டாக ஒரு நோய் ஸ்டார்ட் ஆகி இருக்குது. அந்த பேர்ட் ஃப்ளூ மனுஷங்களுக்கு பரவுமா அப்படிங்கிறதையும், அது இப்போ எந்த அளவுக்கு போயிட்டுருக்கு, அந்த அஃபெக்ட் ஆன நபர் என்னானாங்க அப்படிங்கிறதை தான் நம்ம இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஹியூமன் ஹிஸ்ட்ரியிலேயே பறவைங்கக்கிட்ட இருந்து மனிதனுக்கு எந்த நோயும் இது வரைக்கும் பரவுனதில்லை. இதுதான் இப்போ ஃபஸ்ட் டைமு. சைனா மீடியா ஹவுஸ் அப்படின்னு சொல்கிற கவர்மெண்ட் நடத்துகிற மீடியா ஹவுஸ் ஒன்று, அதில் இன்டர்நேஷ்னல் நியூஸாக பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. இது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா, மே 28 சைனாவில் இருக்க ஒரு நபர், பர்டிகுலர் நபர் அவருக்கு வயசு 41, அவருக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆகுறாரு. ஜியாங்கு அப்படிங்கிற பிளேஸில் இருக்க ஒரு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகுறாரு. அங்கே இருக்க டாக்டர்ஸ் அவரை செக் பண்ணி பார்க்குறாங்க. அப்போ தான் தெரியுது, உலகத்திலே ஃபர்ஸ்ட் டைமாக H1N1 அப்படின்னு சொல்கிற பேர்ட் ஃப்ளூ ஜென்ரலாக பறவைங்களுக்கு மட்டும்தான் வரும். அந்த பேர்ட் ஃப்ளூ ஃபர்ஸ்ட் டைமாக மனுஷனுக்கு கண்டுபிடிச்சிருக்காங்க. உலக அளவில் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா 40 to 50 கேஸ் தான் ஒரு 30 வருஷத்துலேயே கண்டுபிடிச்சிருக்காங்களாம். அதுவும் பேர்ட்ஸுக்குள்ளே மட்டும்தான் வர மாதிரி கண்டுபிடிச்சிருக்காங்களாம். இந்த H1N1 அப்படின்னு சொல்கிற பேர்ட் ஃப்ளூ பறவைங்களுக்கு பரவுற மாதிரி தான் கண்டுபிடிச்சிருக்காங்களாம். இதுதான் ஃபஸ்ட் டைம் பறவைங்கிட்டேருந்து மனுஷனுக்கு பரவுது. நம்ம பேர்ட் ஃப்ளூ ஒரு நபர் அட்மிட் ஆனாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்ல, அந்த நபர் ஸ்ட்ராங்காகவும் ஸ்டேபிளாகவும் தான் இருக்காராம். அவர் டிஸ்சார்ஜ் ஆகிறனால ஆகிக்கலாமா, ஆனால் ஒரு அப்சர்வேஷனுக்காக அவரை டிஸ்சார்ஜ் பண்ணாமல் வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சைனா சொல்கிறாங்க. இதை பார்த்து யாரும் பேனிக் ஆக வேணாம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இது மனுஷங்களுக்குள்ளே ஜம்ப் ஆகுமா அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, மனுஷங்களுக்குள்ளே பரவுறதுக்கு வாய்ப்பு ரொம்ப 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 குறைவு அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அதுக்கும் யாரும் பயந்துட்டு பேனிக்காக இருக்க வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த H1N1 அப்படிங்கிற பேர்ட் ஃப்ளூ 40-50 கேஸ் ரெஜிஸ்டர் ஆச்சுன்னு நம்ம பார்த்தோம்ல, அது எந்த கேஸுமே கோழி மூலமாக பரவுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கப்படலையா. இதுதான் இருக்கிறதுலே பெரிய ட்விஸ்ட்டு. கோழிக்கிட்ட இருந்து பரவலை அப்படின்னா அப்படி என்னதான் அவங்க சாப்பிட்டாங்க அப்படிங்கிறது நமக்கு எதுவுமே தெரியல. அந்த நபர் நல்லா தான் இருக்கார். இருந்தாலும் இந்த நியூஸ் வேர்ல்டு ஃபுல்லாக தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக சைனா வேர்ல்டு ஃபுல்லாக இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. சைனாலேருந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் ஆன கோவிட்டே இன்னும் முடியல. இன்னமும் நம்ம அது கூட போராடிட்டு தான் இருக்கோம். ஓவராலாக இந்தியாவில் பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு இருந்ததுக்கு லாஸ்ட் 24 ஹவர்ஸில் கேஸ் கண்டிப்பாக குறைஞ்சி தான் இருக்குது. ஆனால் தமிழ்நாட்டில் பார்த்தோம் அப்படின்னா கேஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் இருக்குது. கடந்த 24 ஹவர்ஸில் தமிழ்நாட்டில் பார்த்தோன்னா 27,936 பேருக்கு கொரோனா தொற்று உறுதியாக இருக்குது. நம்ம லாக்டவுன் என்ன தான் போட்டிருந்தாலும் அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணால் தான் நிச்சயமாக தமிழ்நாட்டில் குறையும். இல்லைனா இப்படியே தான் போயிட்டுருக்கும். இப்படியே கொரோனா கேசஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருந்துச்சுன்னா கண்டிப்பாக லாக்டவுன் எடுக்க மாட்டாங்க. லாக்டவுன் போட்டே தான் இருப்பாங்க. ஸோ எல்லாமே நம்ம கையில் தான் இருக்குது. ஸோ வெளியில் வராமல் அன்னெசரியாக வீட்டிலே இருப்போம். ஸ்டே சேஃப், ஸ்டே ஹாப்பி. கொரோனாவை வென்றெடுப்போம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். யாராவது புதுசாக வைரஸ் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் புதிய தகவல்களோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. ஹேவ் அ நைஸ் டே.